அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு துயில் கிச்சன். இன்றைக்கி இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சுன்னா கை வைத்திய முறையில் வீட்டிலையே எப்படி குணப்படுத்துவோன்ற முறையை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளியை போக்குறதுக்கு இன்றைக்கி நம்ம கை வைத்தியம்தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம 3 பொருள் நான் எடுத்திருக்கேன். விளக்கு, ஒரு வெத்தலை, விக்ஸு. இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்கள் தான். இதை வச்சு தான் நம்ம இந்த கை வைத்திய முறையை பார்க்க போகிறோம். முதல்ல விளக்க பொருத்தி வச்சுக்கிறேன். விக்ஸை இந்த ஒரு விரலில் எடுத்து கொஞ்சம் அந்த வெத்தலையில் தடவிக்கிறேன். இந்த வெத்தலையில் எல்லா பக்கமும் விக்ஸை கொஞ்சம் எடுத்து தடவிக்கிறணும். அதை எடுத்து விளக்கில் அப்படியே வாட்டிக்கணும். கொஞ்சம் வதங்குற அளவுக்கு வாட்டிக்கணும். வாட்டிட்டு அந்த விக்ஸு பூரா வெத்தலையில் அப்படியே இலகிரும். கொஞ்சம் வெதும்பலான சூடில் நல்லா வாட்டிட்டு இதமான சூடில் குழந்தைங்களுக்கு அதை எடுத்து நெஞ்சில் அப்படியே ஒட்டி விட்டுறணும். அது நல்லா பிடிச்சிக்கிறோம், ஒன்றும் செய்யாது. அது பிடிச்சிக்கும். பிடிச்சிட்ட உடனே அந்த சூட்டுக்கு அதுக்கும் நெஞ்சு சளியெல்லாம் கிளச்சி விட்டுரும். கிளச்சி விட்ட உடனே அது மழை வழியாக குழந்தைங்களுக்கு அது வெளியேறிடும். இந்த மாதிரி செஞ்சோன்னு சொன்னால் ஒரு 2 நாளைக்கு தொடர்ச்சியாக செய்தோம்னா குழந்தைங்களுக்கு சுவாசிக்கிறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சளியும் கொஞ்சம் கலைஞ்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் விக்ஸை கையில் கொஞ்சோன்னு எடுத்து அந்த விளக்கில் நம்ம கையிலையே அதை வாட்டி பிள்ளைங்களுக்கு சைடில் கையில் எடுத்து வாட்டின விக்ஸை 2 சைடும் அந்த விலா எலும்பில் நல்லா தடவி விட்டோம்னா குழந்தைங்க நெஞ்சில் இருக்க சளி பூரா கலைஞ்சு மழை வழியாக வெளியேறிடும். குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா இது ஒரு சிறந்த கை வைத்தியம். இதுபோல் கை வைத்தியம் தெரிஞ்சுக்கிறணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.